யாராவது இருக்கீங்களா? கமெண்ட் போங்கப்பா. பவர் இருக்கா அப்படின்னு நினைக்கிறேன். ஒருத்தரே யாரோ சைலண்ட் வாட்ச். யார் இவரும் அன்னைக்கு கல்யாணம் ஆகலையாமே? ஏர்ல என்னப்பா யாரையுமே காணோம். இது குட்டியா இருக்கு, கண்ணு தெரியல. நல்லா இருக்கா டிவி? தெரியல, எனக்கு அக்காவுக்கு தெரியல. யாத்த என்ன பார்த்தவளே. யார் இன்னொருத்தர் லைவ்ல இருக்கிறது? பவர் அருமையாக தான் இருக்கும். கமெண்ட போடுனா டிவி நீ பார்த்தியா? எனக்கு ஏன் அக்காவுக்கு ஷார்ட்ஸில் போய் பெருசு பண்ணி பார்த்தா தான் தெரியும். சமையல் பண்ணிக்கிறீங்க அக்கா? அண்ணன் டிவி பார்க்குறாரா? பார்த்தியா? நல்லா இருக்கா? ஆமாம், கடுப்பாக இருக்கு. உண்மைதான், எரிச்சலாக இருக்கு. இதுகளுக்கு பயந்து பயந்து செய்ய வேண்டியதாக இருக்கு.